சால்டரிங் பண்ணிவிட்டு நம்ம செட் ஆன் பண்ணி ஆடியோ வருதா இல்லைன்றதை செக் பண்ணலாம். அப்படி ஆடியோ வந்துட்டுனா இதுதான் ஃபால்ட்டாக இருக்கும். அப்படி ஆடியோ மறுபடியும் வரலாம், நம்ம வந்து மறுபடியும் நம்ம ஆடியோ போர்டை தான் வந்து செக் பண்ணி ஆகணும். இப்போ நான் எல்லாத்தையும் சால்டரிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ செட் ஆன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ வருதா இல்லையான்னு. ஸ்பீக்கரை நான் வந்து பின்னாடி கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து செட் ஆன் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். செட்டிலேருந்து சவுண்டு வருதான்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்காவாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வால்யூம் கண்ட்ரோல் அட்ஜஸ்ட் பண்ணி சவுண்டு ஏறுதா இல்லையா நம்ம செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து சவுண்டு வருது. இப்போ எஃப்எம் தான் நான் வந்து ப்ளே பண்ணுறேன். எஃப்எம்மில் வந்து பெரிய டவர் கிடைக்கல, அதான் உங்களுக்கு அந்த இறைச்சல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம அதில் ஆடியோ எப்படி இருக்குன்னு நம்மன்றதை செக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ப்ளூடூத் வந்து கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளே பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி இருக்குன்றது வந்து பாருங்கள்.